எப்போவுமே வந்து நான் வந்து பெடிகிரி நம்ம பப்பிக்கு வாங்குவேன். அது என்னென்னா எப்பவுமே பப்பி தான் வாங்குவேன். அடல்ட்டு வாங்கியிருக்கேன். ஏன்னா பப்பி வந்து இப்போது ஆல்மோஸ்ட்டு 11 மந்த்ஸ் ஆயிடுச்சு. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் 11 மந்த்ஸ் எபோவ் வந்து அடல்ட்டுன்னு போட்டிருந்தாங்க. சரி அடல்ட்டு வாங்குவோன்னு சொல்லிட்டு. ஏன்னா மேக்ஸிமம் வந்து அவளுக்கு பப்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து தயிர் சாதம் மட்டும்தான் கொடுத்துட்ருக்கேன். அப்பப்போ சிக்கன்ஸ் கொடுக்குறது உண்டு. சிக்கன் வீக்கெண்ட்ஸில் கொடுப்பேன். சரி இந்த டைம் பெடிகிரி கொஞ்சம் கொடுத்துட்டு இருந்தேன். பெடிகிரி பப்பியோடது கொடுத்துட்ருந்தேன். சரி இந்த டைம் புதுசாக ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிறக்காக இது வாங்கிட்டு வந்தேன். ஸோ இது பார்ப்போம் எப்படி இதில் புதுசாக ஒரு மெத்தட் ட்ரை பண்ணலான்ட்டு. ஏன்னா அந்த பெடிகிரியோட ரேட் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட்டு 260 ருபீஸு. ஒரு 10 ருபீஸ் டிஸ்கவுண்ட் 250 ருபீஸ்க்கு வாங்கினேன். ஸோ அவளுக்கு அந்தளவுக்கு எக்ஸ்பென்ஸ் நான் ஏதாவது செலவு பண்ண விரும்பல. சரி ஓரளவுக்கு ஃபுட்டு போட்டாவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். சரி இது கொஞ்சம் மட்டும் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. ஸோ அது கூட இது புதுசாக ட்ரை பண்ணலாம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இது மீல் மேக்கர்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து லைக் மீல் மேக்கர், அப்புறம் வந்து சோயாபீன்ஸும் சொல்லுவாங்க. இதை வச்சுட்டு இது கூட மிக்ஸ் பண்ணி ரெண்டையும் வச்சு பண்ணலான்னு ஒரு பிளானு. சரி பார்ப்போம். சரிங்களா, நான் எப்படி செய்கிறதுன்னு இப்போ உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ட்ரை பண்ணி பார்ப்போம் பப்பி எப்படி சாப்பிட்றான்ட்டு.